ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு லீவெல்லாம் விட்டாச்சு, எல்லாரும் ஜாலியாக இருக்கீங்க இல்லையா? அப்படியே அதே ஜாலி மூடில் இங்கிலீஷும் நம்ம படிச்சுக்கலாமா குட்டீஸ்? ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் புக்கில் உங்களுக்கு தேர்ட் டேர்மில் பேஜ் நம்பர் 116ல் இங்கிலீஷ் ஆல்ஃபபெட்ஸ் லெட்டர்ஸோட சவுண்ட்ஸை தான் கொடுத்துருக்காங்க குட்டீஸ். இப்போது நாம் அதை ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம் குட்டீஸ். இப்போ ஏலேருந்து இசட் வரைக்கும் இருக்கக்கூடிய லெட்டர்ஸும் பிக்சரோடு கொடுத்துருக்காங்க குட்டீஸ். இப்போ நாம் அந்த லெட்டரை சொல்லி அதனோட சவுண்ட்ஸை ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம் குட்டீஸ். இப்போ சவுண்ட்ஸை தெரிஞ்சுக்கிறதுனால நமக்கு என்ன யூஸ்ன்னு உங்களுக்கு தெரியுமா குட்டீஸ்? குட்டீஸ் இப்போது இந்த கார்டை பாருங்கள் குட்டீஸ். தமிழில் வந்து பனா பாதான், பட பட, இம் படம் அப்படின்னு நாம் படிச்சிடுறோம். ஆனால் இங்கிலீஷில் பி அப்படின்றது இந்த லெட்டருடைய நேம், ஆனால் இதோட சவுண்டு ப. இப்போ நாம் எப்போவுமே லெட்டர்ஸோட நேமை தான் படிக்கிறோம் குட்டீஸ். பிஏடி. இப்போ பிஏடி பிஏடி நாம் சொல்ல முடியாது, ஏன்னா நாம் லெட்டரோட நேமை தான் சொல்கிறோம். ஆனால் அதோட சவுண்ட்ஸையும் நாம் சேர்ந்து தெரிஞ்சுக்கிட்டோன்னா ஈஸியாக படிச்சிடலாம் குட்டீஸ். இப்போ பியோட சவுண்டு ப, ஏயோட சவுண்டு அ, பேட் பேட். இப்போது சவுண்ட்ஸை தெரிஞ்சுக்கிட்டா நாம் அந்த வேர்டை ஈஸியாக படிச்சிடலாம் குட்டீஸ். அதே போல் நாம் ஏ டு இசட் லெட்டர்ஸோடைய சவுண்ட்ஸை தெரிஞ்சுக்கலாமா குட்டீஸ்? அப்போ தான் நீங்கள் வேர்ட்ஸை ஈஸியாக படிக்கலாம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் முடித்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் போகும்போது எல்லா வேர்ட்ஸையும் ஈஸியாக படிச்சிடலாம் குட்டீஸ். ஓகேவா? ஷால் வி ஸ்டார்ட் நவ்? குட்டீஸ் மேலே கேபிட்டல் லெட்டர் கொடுத்துருக்காங்க, கீழே ஸ்மால் லெட்டர் கொடுத்துருக்காங்க. எல்லா பிக்சர்லேயுமே பாருங்கள், மேலே கேபிட்டல் லெட்டர், கீழே ஸ்மால் லெட்டர். ஏ ஏ, பி பி, சி சி. இப்போ எல்லாமே மேலேயும் கீழேயும் சேம் லெட்டர் தான், ஆனால் மேலே கேபிட்டல் லெட்டர், கீழே ஸ்மால் லெட்டர் குட்டீஸ். இப்போ இதனோட சவுண்டை நான் சொல்லி பிக்சரோட நேமை சொல்கிறேன், நீங்களும் கூடவே சொல்லுங்கள் குட்டீஸ். அப்படியே நாம் சவுண்ட்ஸை ஈஸியாக கற்றுக்கலாம் குட்டீஸ். ஏ ஏ, அ அ, and. பி பி, ப ப, bat. சி சி, cat. டி டி, d d, dog. E E, e e, egg. F F, fan. G G, g g, gum. H H, hat. I E E, ink. J J, j j, jug. K K, king. L L, log log. L L, log. M M, mat. N N, net. O O, a a, ox. P P, p p, pot. Q Q, quail. R rat. Yes yes, sun. T T, t t, tap. U umbrella. V van. W
well. X, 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 6. Y, Y, E, E, yam, yam. Z, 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 zip, zip. ஓகே குட்டீஸ், ஏலேருந்து இசட் வரைக்கும் இருக்கக்கூடிய இங்கிலீஷ் லெட்டர்ஸோட சவுண்ட்ஸை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இதை எப்போ டெய்லி நாம் ப்ராக்டிஸ் பண்ணலாமா குட்டீஸ்? ஓகே குட்டீஸ், இந்த லீவை நீங்கள் யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்துங்க குட்டீஸ். ஓகே பாய் குட்டீஸ், நாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.